ஒரு பிசினஸ்க்கு ரொம்ப முக்கியம் வெப்சைட்டுக்கு ரொம்ப முக்கியம் டொமைன். அந்த .in டொமைன்ஸ் ஹியாக்ஸ் இந்தியாவில் வெறும் 75 ரூபாய்க்கு ஒரு வருஷ சப்ஸ்கிரிப்ஷனோட கொடுக்குறாங்க. இந்த ஆஃபர் ஆகஸ்ட் 5ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் தான். உடனே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற வெப்சைட் லிங்கை கிளிக் பண்ணுங்க, உங்களுடைய டொமைனை உடனே ரிஜிஸ்டர் பண்ணுங்க. தொடர்ச்சியாக நம்ம தமிழ்நாட்டில் மாணவர்களோட மரணங்களை பார்த்துட்டு வரோம். கள்ளக்குறிச்சியில், விழுப்புரத்தில், திருவண்ணாமலையிலேருந்து நிறைய மாணவர்கள் இறந்துருக்காங்க. இப்போ குறிப்பாக ஜூலை 17லேருந்து 27 வரைக்கும் கிட்டத்தட்ட 7க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இறந்துருக்காங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நம்மளால கிரியேட் பண்ண முடியாதா? நம்ம அரசால அதை கொடுக்க முடியாதா? தனியாருக்கு ஏன் நிலங்களையும் வளங்களையும் வாரி இறைக்கும் அரசு இப்போ காலையில் 9 மணிக்கு வேலைக்கு போகிற ஒரு ஆசிரியர் காலை 9 மணிலேருந்து மாலை 4:30 மணி வரைக்கும் தொடர்ச்சியாக ஒவ்வொரு கிளாஸாக ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அதை முடிச்சுட்டு ஸ்பெஷல் கிளாஸ் வேறு எடுக்கணும். இந்த ஒரு அழுத்தம் அவங்களுக்கு ஒரு ஓய்வு இல்லாமல் அவங்க பாடம் நடத்தும் போது எவ்வளோ எஃபிஷியண்டாக அவங்களோட பாடம் நடத்த முடியும்? பப்ளிக் எக்ஸாம் தான் எழுதி வைக்கணும், பப்ளிக் எக்ஸாம் தாண்டி தான் எல்லாமே அப்படின்றப்ப 9ஆம் கிளாஸ் பாடமே நடத்தாம 8வது முடிச்சோடனே நேரம் 10வது பாடம் எடுக்க ஆரம்பிச்சிடாங்க. எங்க 7ஆம் கிளாஸ்லயே IIT JEE கோச்சிங்னு சொல்லிட்டு நிறைய பிரைவேட் ஸ்கூல்ல ஆரம்பிக்கிறாங்க. நம்மள கேள்வி, இது என்ன பைத்தியக்காரத்தனே புரியல. இந்த கவுன்சிலர்னு சொல்லிட்டு ஒரு கெப்பாசிட்டியில பள்ளிகள்ல ஒருத்தர் உட்கார்ந்துருப்பாரு. ஆனா அந்த கவுன்சிலர் நம்ம மண்டை கழுவுறதுக்கும் எப்படி எல்லாம் கட்டணம் அதிகமா குடுக்கறதுக்கு பெற்றோர்களையும் தயார் செய்யற ஒரு நபரா தான் உட்கார்ந்துருக்காங்க. இந்த ஊடகத்துல வரக்கூடிய செய்திகளை பார்க்கும்போது சரி தற்கொலை தான் தீர்வு அப்படிங்கிற தள்ளப்படுறாங்களா அவங்க? உறுதியாக ஊடகங்கள் ஒரு மிகப்பெரிய காரணம் அப்படின்றது என்னோட அழுத்தமான ஒரு கருத்தை நான் பதிவு செய்யறேன். ஒரு அழுத்தமும் இருக்கு. பள்ளிகள் அந்த தலைமை ஆசிரியர்கள் கிட்ட இருந்து நீங்க மாணவர்கள் கிட்ட பாடத்தை தவிர வேற எதுவுமே பேசக்கூடாது. எமர்ஜென்சி மொபைல் நம்பர் ஷேர் பண்ணக்கூடாது, உங்களோட டிபி காட்டக்கூடாது. அந்த ஆப்ல நம்ம இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், அவங்க அதுல இருந்து ரிப்ளை பண்ணுவாங்க. யார் நமக்கு ரிப்ளை பண்றாங்கன்னு தெரியாது. வணக்கம். தொடர்ச்சியாக நம்ம தமிழ்நாட்டில் மாணவர்களோட மரணங்களை பார்த்துட்டு வரோம். நீட்டில் அனிதா தொடங்கி 11க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இறந்துருக்காங்க. இப்போ சமீபமாக பார்த்தோம்னா கள்ளக்குறிச்சியில், விழுப்புரத்தில், திருவண்ணாமலையிலேருந்து நிறைய மாணவர்கள் இறந்துருக்காங்க. இப்போ குறிப்பாக ஜூலை 17லேருந்து 27 வரைக்கும் கிட்டத்தட்ட 7க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இறந்துருக்காங்க. இந்த போக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? வணக்கம், மிக்க நன்றி இந்த வாய்ப்புக்கு. சாட்டை வலையொலி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதன் மிக்க மகிழ்ச்சி. இந்த மாணவர்களோட மரணம் ரொம்ப ஒரு கவலைக்குரிய விடயமாக தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. அது ஒரு சமூகத்துல, வளர்ந்து வர சமூகத்துல இந்திய சமூகம் என்பது மிக முக்கியமாக மாணவர் சமூகத்தை தான் இளைஞர்கள் அப்படின்னாவே மாணவர்கள் தான் அதிகமா இடம் பெறாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு போக்கு, அதுவும் முக்கியமா பெண் குழந்தைகளோட சூசைட்ஸ் அதிகமா இருக்கிறது நமக்கு ஆரோக்கியமான விஷயமா படல. எல்லா இடத்துலயுமே வளர்ச்சி அப்படின்னு கொண்டு வந்தாலும் முக்கியமா இந்த வேலை வாய்ப்பு மற்றும் கல்வித்துறையில வளர்ச்சி இருந்தாலுமே மாணவர்களோட சூசைடும் இளைஞர்கள் ஓட இந்த தற்கொலைகளும் அதிகமாக இருப்பது ஒரு கவலைக்குரிய விடயமாக தான் நான் பார்க்கிறேன். இல்லை, இந்த தற்கொலைக்கான காரணங்கள் பார்த்தோம்னா இப்போ மாணவர்கள் பலவீனமாக இருக்கிறாங்களா, இல்லை மனசோர்வடைஞ்சு அவங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லைங்கிற மாதிரி நினைக்கிறீங்களா நீங்கள்? இந்த கடந்த 2 வருடங்கள் இந்த கோவிடுக்கு பிறகான காலகட்டத்துலதான் அதிகமான தற்கொலைகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் செய்தி ஊடகங்கள் வாயிலாக. இதுல நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ ஒரு கணக்கெடுப்பு நடத்திருக்காங்க. 2020 அந்த கோவிட் நேரத்துல ஒரு கணக்கெடுப்பு நடத்திருக்காங்க. அதுல ஆக்சிடென்டல் டெத் அண்ட் சூசைட்ஸ் இன் இந்தியா 12,500 இதை ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. ஆனா இதுல 15 வயதிலிருந்து 29 வயதுக்குட்பட்ட நபர்கள் தான் அதிகமா இதுல இறந்து போயிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கணக்கெடுப்பை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இந்த காரணங்களை அலச வேண்டிய தேவை இருக்கு. இந்த சமூகமா, இல்ல அவங்களோட குடும்ப சூழலா, இல்ல அவங்க பணிபுரிய இடமா, இல்ல அவங்க படிக்கிற பள்ளிக்கூடங்களோட காரணமா அப்படின்னு பார்த்தா அனைத்து நிலையிலையும், சமூகத்தின் அனைத்து நிலையிலையும் ஒரு சமமின்மை இருக்கிறதுனாலதான் குழந்தைகளோட இறப்புக்கு, முக்கியமாக இந்த 10 பருவத்துல இருக்கிற மாணவர்கள், இளைஞர்களோட இறப்பிற்கு உச்சபட்ச காரணமா நம்ம சொல்ல முடியும். சகோ, நீங்க இப்ப சொன்ன மாதிரி இப்ப கோவிடுக்கு அப்புறமா இந்த மரணங்கள் அதிகமா இருக்குன்னு சொல்றீங்க. குறிப்பா இந்த 10 பருவம் இப்ப நம்ம பார்த்தோம்னா 9, 10, 11 இதுதான் இந்த டீனேஜுக்குள்ள என்டர் ஆகக்கூடிய வயசு. இப்ப இந்த மாணவர்கள் தான் அதிகமான மரணங்களை சந்திச்சிருக்காங்க. இப்ப கொரோனாக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கு படிப்புல ரொம்ப ஒரு அழுத்தம் இருக்கு. இப்ப குறிப்பா இப்ப பல பள்ளிகளில் பார்த்தோம்னா முதல் வகுப்பு எடுக்கிறதுல யாரு, எங்க ஸ்கூல் தான் 100% கொடுத்துருக்கு, எங்க ஸ்கூல்ல தான் இவ்வளவு மார்க் வாங்கியிருக்கு அப்படிங்கிற அழுத்தங்கள் அவங்களுக்கு இருக்கு. அது அப்படியே மாணவர்கள் மேல திணிக்கிறதுனால இந்த மாதிரியான மரணங்கள் நிகழுதா? ஒன்றியத்துல, முக்கியமா இந்திய ஒன்றியத்துல சவுத் சைட், அந்த சவுத் இந்தியான்னு சொல்லப்படுற
மகாராஷ்டிரா மாநிலத்தில இருந்து நம்ம ஆரம்பிச்சுக்கலாமே. இது எல்லாமே வந்து ஒரு உச்சகட்ட வளர்ச்சியை நோக்கி வந்து போன மாநிலங்கள் கடந்த 20-30 ஆண்டுகளா. எல்லா இடத்துலயுமே, அதாவது எல்லா துறைகளிலுமே அதிகமான வளர்ச்சி அப்படின்னு வந்து அட்வர்டைஸ் பண்ற அளவுக்கு வந்து தேர்தல்ல வந்து விளம்பரம் கொடுக்கிற அளவுக்கு வந்து ஒரு காலகட்டமா பார்க்கலாம். அப்ப இந்த வளர்ச்சியில அதிகமா தனியார் மயப்பட்டது வந்து கல்விதான். கல்வியும் மருத்துவமும் குடிநீரும் அதிகமா வந்து தனியார் மயப்பட்டிருக்கு. அப்ப இந்த அதீத தனியார் மயத்துல வந்து மாணவர்களோட உளவியல் விடயங்களை வந்து பாதிக்கக்கூடிய நிறைய விடயங்கள் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இந்த சமூகத்துல ஒரு அரசு பள்ளியில ஒரு 40 வருடத்துக்கு 50 வருடத்துக்கு முன்னாடி நம்ம தாத்தா காமராசர் காலத்துல இருந்த அந்த தரத்தை மேம்படுத்தி கொண்டு வந்து இந்த தனியார் மயமாக்குதல வந்து ஒரு சில துறைகளோட குறைச்சிட்டு இந்த அரசு பள்ளிகளோட தரத்தை வந்து மேம்படுத்தி இருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த 11 தற்கொலைகள் வந்து குறைஞ்சிருக்குமோ, இல்ல வந்து அது யுஎஸ் அப்புறம் வந்து யூரோப், பின்லாந்து போன்ற கல்வி சிறந்த இடங்கள், சிறந்த நாடுகள்ல வந்து இந்தியாவும் ஒரு இடம் பெற்றிருக்கும் அப்படின்றதுதான் வந்து மிக முக்கியமான. ஏன்னா அவங்களாம் வந்து பப்ளிக் ஹெல்த், பப்ளிக் எஜுகேஷன் தான் சொல்றாங்க. எந்த நபரா இருந்தாலும் அவர்களோட குழந்தை வந்து எந்த படிநிலையில அவங்க சமூகத்துல இருந்தாலும் அவங்களோட குழந்தை வந்து பப்ளிக் ஸ்கூல்ல தான் படிக்குது. அதாவது கவர்மெண்ட் நடத்துற பள்ளிக்கூடங்கள்ல கட்டணமின்றி படிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழலை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம வந்து யோசிச்சு பார்க்க முடியுமா? அப்ப கவர்மெண்ட் வந்து ஒண்ணு கொடுக்குது, ஒரு தரத்தோட ஒரு கல்வியை கொடுக்குது அப்படின்னா தனியாருக்கு என்ன ஒரு தேவை இருக்கு? இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நம்மளால வந்து கிரியேட் பண்ண முடியாதா? நம்ம அரசால வந்து அதை கொடுக்க முடியாதா? தனியாருக்கு ஏன் வந்து நிலங்களையும் வளங்களையும் வாரி இறைக்கும் அரசு வந்து அதே நிலங்களையும் வளங்களையும் பயன்படுத்தி அந்த தரத்தை வந்து உயர்த்தி இருந்தாங்கன்னா நம்ம இந்த 11, 9, 10, 11, 12 இந்த பிரஷருக்குள்ள அந்த சிறை கூடங்களாக்கப்பட்ட பள்ளிக்கூடங்களுக்கு வந்து நம்ம பிள்ளைங்களை வந்து அனுப்புவோமா? நம்ம அந்த கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோமா? மாணவர்களுக்கு ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் இந்த பாடங்களோட சேர்ந்து மனநலம் சார்ந்த பாடங்களும் இருக்கணுமா அவங்க மாணவர்களை தயார்படுத்துறதுக்கு? உறுதியாக இருக்கணும் அப்படின்றதா என்னோட கருத்து. ஒரு 10 வருடம் 15 வருடம் முன்னாடி நான் பள்ளி படிக்கிற நேரத்துல வந்து ஒரு பெண்ணோட உடம்பு குறித்தான, அதாவது அவங்க பருவம் எதிர அந்த நேரத்துல வந்து ஒரு எஜுகேஷன் தேவைப்பட்டுச்சு அப்படின்னு வந்து இந்த அரசும் சமூகமும் உணர்ந்தது. அது வந்து தெளிவாக வந்து பெண்களுக்குன்னு தனியா வந்து பெண் குழந்தைகளுக்குன்னு ஒரு பாடம் எடுத்தாங்க. அது வந்து நிறையவே உதவிச்சுன்னு சொல்லலாம். இப்ப அந்த ரூரல் ஏரியால கிராமப்புற இடத்துல இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து இத பத்தி ஒரு தெளிவான புரிதலே இல்லாம அவங்க வந்து எந்த வகையான ப்ராடக்ட் யூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு அறிவு, சாதாரண அறிவு கூட இல்லாம இதை வந்து வீட்லயும் விவாதிக்க முடியாம ஒரு சோசியல் கன்ஸ்ட்ரெயின்ட் இருந்தது. அதனால அந்த நேரத்துல அரசு பள்ளிகளையும் தனியார் பள்ளிகளும் இது வந்து ஒரு பெரிய ஒரு கேம்பெயினாகவே வந்து இந்தியா முழுக்கவே முன்னெடுத்தாங்கன்னு சொல்லணும். இந்த பேட்மேன் அந்த இது படம் எல்லாம் அதை தழுவிதான் எடுக்கப்பட்டது. ஏன்னா அந்த விழிப்புணர்வு வந்து குழந்தைகளிடம் பெற்றோர்களிடம் குழந்தைகளிடத்திலிருந்து பெற்றோர்கள் கிட்ட போய் அது அப்படியே ஒரு சமூக விழிப்புணர்வா ஒரு ரெவல்யூஷனா வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இப்ப இந்த சூசைட் ரேட்ஸை வச்சு நம்ம பார்க்கும்போது உறுதியாக நமக்கு வந்து உளவியல் கல்வி தேவைப்படுது. இந்த கவுன்சிலர்னு சொல்லிட்டு ஒரு கெப்பாசிட்டியில பள்ளிகள்ல ஒருத்தர் உட்கார்ந்துருப்பாரு. ஆனா அந்த கவுன்சிலர் வந்து நம்ம மண்டே கழுவுறதுக்கும் ப்ரொஃபஷனல் கோர்ஸ் எடுக்கிறதுக்கும் ஹாஸ்டல்ல கொண்டு போய் பிள்ளைங்களை சேர்த்து எப்படி எல்லாம் கட்டணம் அதிகமா கொடுக்கறதுக்கு பிள்ளைகளையும் பெற்றோர்களையும் தயார் செய்யற ஒரு நபராதான் உட்காந்துருக்காங்க தனியார் பள்ளியில. ஆனா அவங்களோட உண்மையான பணி என்னவா இருக்கணும்? ஒரு குழந்தை டிப்ரெஷன்ல இருக்குன்னா அதை வந்து அந்த வகுப்போட ஆசிரியர் கவனிச்சு அதை வந்து கவுன்சிலர் கிட்ட சொல்லி அந்த கவுன்சிலர் வந்து இந்த குழந்தைக்கு தனியா வந்து ஒரு தெரப்பி செஷன் மாதிரி எடுக்கணும். அதுதான் அவங்களோட பணி. ஆனா இவங்க எல்லாம் இதுக்குதான் பயன்படுத்தப்படுறாங்க. அப்ப உளவியல் கல்வி அந்த சிலபஸ்லயே வந்தாதான் அது குறித்து அதுக்கான எக்ஸ்பர்ட்ஸை வந்து இறக்குவாங்க. அதுவுமே ஒரு வியாபாரம் சந்தை ஆயிடும் உறுதியா. இப்ப ஸ்கூல் தெரப்பி அப்படின்னு ஆரம்பிச்சா கூட அதை வந்து நம்ம ஒரு போர்டு போட்டு எவனாவது உட்காருவான் சைக்காலஜிஸ்ட். அது கூட பரவாயில்லன்ற அந்த ஒரு விழிப்புணர்வு. அப்ப நம்ம குழந்தைக்கு ஒரு உளவியல் ஒரு அழுத்தம் இருக்கு, அந்த அழுத்தத்தை நம்ம வந்து எதன் மூலியமா தீர்க்கணும் அப்படின்ற தீர்வை நோக்கிய ஒரு விடயமாக ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. உளவியல் சார்ந்த கல்வி தேவைப்படும் இந்த நேரத்தில் இப்போ உடற் சார்ந்து அவங்க வந்து ஒரு பாதுகாப்பின்மைய மாணவிகள் வந்து சந்திக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். பல இடங்களில் பெற்றோரோட கருத்து என்னன்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த சீருடையானது தங்களுடைய பெண்களுக்கு அசௌகரியமா இருக்கு, பாதுகாப்பின்மையா இருக்குன்னு சொல்றாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
மேற்கத்திய மோகம் வந்து தொடர்ச்சியா வந்து நம்ம இந்தியா சமூகத்திலயும் சரி, தமிழக அளவிலயும் சரி அதிகமாக திணிக்கப்படுது. அதுவும் இப்ப வந்து சமூக அந்தஸ்து அப்படின்ற விடயத்தை வந்து பூர்த்தி செய்யும் விதமாக கூட இந்த மாதிரி உடை சார்ந்த நிறைய விவாதங்களுக்கு நம்ம வரும். இப்ப அந்த காலத்துல வந்து கான்வென்ட் அந்த மாதிரி கிறிஸ்தவ பள்ளிகள்ல வந்து ஒரு நல்ல ஒரு ரெஸ்ட்ரிக்டடான ஒரு யூனிஃபார்ம் இருந்துச்சு. அதுவே முதல்ல அதுக்கே நம்ம அம்மாமார்கள்லாம் வந்து ஒரு கண்டனத்தை தெரிவிச்சாங்க. அதை வந்து அவங்களும் வந்து மாத்திக்கிட்டாங்க. இப்ப இந்த ஒரு மேற்கத்திய உடைபாணியை வந்து இங்க கொண்டு வராங்க அப்படின்னா இது இந்த சில வயது வரைக்கும் பெண் குழந்தைகளுக்கு வந்து அது பெரிய விடயமா தெரியாது. ஆனா நம்மளோட உடல் சார்ந்து நிறைய கண்டென்ட்டை வந்து அவங்க வந்து ஆன்லைன்ல பாத்துடுறாங்களா, அப்ப அவங்களுக்கு ஒரு தயக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆன்லைன் தான் அதிகமா காரணம். அப்ப நம்ம இதை போடணுமா, அதுவும் இல்லாம இப்ப சமூகத்துல பெண் குழந்தைகளுக்கும் மாணாக்கர்களுக்கும் பாலியல் குற்றங்கள் அதிகமாக இந்த உடை சார்ந்த ஒரு கேள்வியும் வந்து நம்ம வந்து விவாதிக்க கூடிய ஒரு விஷயமாக தான் மாறிட்டு வருது. அப்ப குழந்தை மிடில் ஸ்கூல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா, சாரி, இப்போ மிடில் ஸ்கூல்ல வரைக்கும் ஒரு சீருடை கொடுக்குறாங்க, மிடில் ஸ்கூலுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஒரு சீருடை கொடுக்குறாங்க. இதையே மாற்றணும் அப்படின்னு பொதுமக்கள் வந்து நினைக்கிறாங்க. அதாவது இப்போ மிடில் ஸ்கூல் ஒரு 5ஆம் வகுப்பு 6ஆம் வகுப்பு வரைக்கும் ஒரு சீருடை கொடுக்குறீங்க, அதன் பிறகு ஒரு 9 வரைக்கும் ஒரு சீருடை கொடுங்க, 10, 11, 12 அவங்களுடைய பருவங்கள் மாறும் போது வேறு மாதிரியான ஒரு சீருடை கொடுங்க. இது சரியா இருக்குமா? ஆமா, உறுதியான கருத்து. இப்ப இது வந்து உடல் சார்ந்த ஒரு உளவியல் விஷயமாக மட்டும் பார்க்காம இப்ப 20 வருடங்களுக்கு முன்னாடி நம்ம உடல் வந்து எப்படி இருந்தது, குழந்தைங்களுக்கு வந்து ஒபிசிட்டின்ற ஒரு விஷயம் வந்து இப்ப பரவலாகவே இருக்கு எல்லா குழந்தைகளுக்கும் சரி. அப்ப வந்து அதீதமா வந்து கொஞ்சம் உடல் பருமனா இருக்கிற பசங்க அது மாறி வரக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள். ஆமா, அது உணவு பழக்க வழக்கம் நம்மளால மாத்த முடியாது. ஆனா நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடியது உடைதான். அப்ப அந்த உடையில வந்து ஒரு ஸ்கர்ட்டோ இல்ல ஒரு ஷர்ட்டோ அந்த குழந்தை போடும் போது அதுக்கே ஒரு அவேர்னஸ் வரும். அஜிஜோ இதெல்லாம் வந்து அதிகமா நம்ம வந்து வெளிப்படுத்தி காட்டுறோமோ, இந்த உடை வந்து நம்மளுக்கு சரியா இருக்காதோ அப்படின்னு அந்த கஷ்டத்திலேயே அது வந்து அந்த நாள் முழுக்க, இது நாள் வந்து மாதங்கள் ஆகும். அது வந்து அதோட அகாடமிக் பர்ஃபார்மன்ஸ் வந்து பாதிக்கும். இப்ப நிறைய பள்ளிகள்ல வந்து நான் கேரளால கூட சமீபத்துல ஒரு நியூஸ் படிச்சேன். பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஒரே விதமான உடை, அது வந்து நல்ல லூஸான ஒரு ஷர்ட், அப்புறம் பேண்ட் வந்து பெல் பாட்டம் பேண்ட். கேரளால நிறைய இடங்கள்ல இது நடைமுறைப்படுத்திருக்காங்க. இது வந்து மாறிக்கிட்டு வருது. அப்ப வந்து அந்த குழந்தைங்க பெண் குழந்தைகள் கிட்ட விசாரிச்சும் போது சுடிதாரோட அது பரவாயில்லன்றாங்க. இது வந்து நீங்க சொல்ற அந்த 9, 10, 11, 12 அந்த கிளாஸஸ்க்கு மட்டும் இந்த மாதிரி யூனிசெக்ஸ் யூனிஃபார்ம் எதுவுமே பிடித்தவே, எல்லாருக்குமே அதே லூஸ் ஃபிட் தான், முக்கால் கை, அப்புறம் வந்து கால் கீழே வரைக்கும் எதுவுமே அழுத்தமே இல்லாம பிடிப்பே இல்லாம அது வந்து ஒரு தலகாணி உரைய வந்து ஆல்டர் பண்ணி போட்ட மாதிரிதான் இருக்கு அந்த யூனிஃபார்ம். அப்ப அந்த மாதிரி இந்த மாதிரி கலாச்சாரம் அதையுமே கூட நம்ம வந்து சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அப்ப இந்த 2 பேருக்கும் ஒரே உடை, ஜெண்டர் ஈக்குவாலிட்டியை வந்து அங்க வந்து மேட்ச் பண்ணும்போது நம்ம அதை வந்து ஒத்துக்கலாம். அது வந்து பெரிய அளவுல ஒரு பாதிப்பு இல்லை. அந்த குழந்தைங்களுக்கு ஒரு கருத்து கணிப்பை வச்சுட்டு கூட நம்ம வந்து இதை முடிவு செய்யலாம் அப்படின்றது என்னோட கருத்து. சரி, இப்போ அடுத்ததா பார்த்தோம்னா முந்தைய காலங்களில் இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா அங்க இங்க மாணவர்களோட தற்கொலைகள் வரும். அது குறிப்பா வந்து பார்த்தோம்னா 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு ரிசல்ட் வரும்போது தற்கொலைகள் இருக்கும். ஆனா இப்ப தொடர்ந்து வாரம் ஒரு மரணம், மாதம் ஒரு மரணம் நடந்திருக்கு. இதற்கு காரணமா ஊடகங்கள்ல வரக்கூடிய செய்திகளோட தாக்கம் இருக்குமா? ஏன்னா இந்த ஒரு 10 பருவ மாணவர்களுக்கு இந்த ஊடகத்துல வரக்கூடிய செய்திகளை பார்க்கும்போது சரி தற்கொலை தான் தீர்வு அப்படிங்கிற தள்ளப்படுறாங்களா அவங்க? ஊடகங்களோட போக்கை பத்தி நீங்க சொல்லுங்க. உறுதியாக ஊடகங்கள் ஒரு மிகப்பெரிய காரணம் அப்படின்றது என்னோட அழுத்தமான ஒரு கருத்தை நான் பதிவு செய்யறேன். ஏன்னா வந்து இப்ப குழந்தைகளோட வட்டம் இருக்கு இல்லையா, அது சின்ன வட்டமா இருந்தது பள்ளி வரைக்குமே. வந்து அன்றைய காலகட்டத்துல ஒரு 20 வருடங்களுக்கு முன்னாடியே ஒரு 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 பள்ளி, அதுல இருக்கிற மாணவர்கள் அந்த மாதிரி ஒரு சின்ன வட்டமா இருந்தா அப்பா அம்மா ஒரு சின்ன சர்க்கிள். ஆனா இப்ப வந்து அவங்களோட வட்டம் பெருசாயிடுச்சு. இப்போ ஒரு கோச்சிங் சென்டர் போறாங்க அப்படின்னா இந்த நீட் எக்ஸாம் கோச்சிங் சென்டர்லாம் அங்க ஒரு வட்டம் உருவாகுது. அப்புறம் வந்து வெளியே ஒரு வட்டம், ஆன்லைன் விர்ச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வட்டம், அப்புறம் வந்து வீட்டுக்குள்ள ஒரு வட்டம், அதுல வந்து 2ஆம் கட்ட வட்டம் அப்படின்றது நிறைய ஒரு வட்டத்துக்குள்ள அவங்க வந்து நிறைய ரோல்ஸ் பிளே பண்ண வேண்டியதா இருக்கு. ஒரு மகளாக, ஒரு ஃப்ரெண்டாக, ஒரு ஸ்டூடெண்டாக அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரோல்ஸ் அவங்க பிளே பண்ணும்போது ஒவ்வொரு ரோலுக்கான அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க தலையில விழுது. இப்ப யாருக்கு நம்ம பதில் சொல்லணும் அப்படின்ற கேள்வி வருது.
அது வந்து நமக்கே நம்ம புரியல. நம்ம ஒரு அம்மாவா ஒரு சமூகத்துல ஏதோ ஒரு பணியை செஞ்சு கொண்டு இருக்கிறவங்க, நம்ம வந்து ஒரு கம்பெனிக்கு பதில் சொல்லணுமா, நம்ம வீட்டு குடும்பத்துக்கு பதில் சொல்லணுமா, நம்ம மாமியாருக்கு பதில் சொல்லணுமா, நமக்கே இந்த பிரஷர் வரும்போது அப்ப அந்த குழந்தைகள் வந்து ஐயோ இவங்க என்ன சொல்லிடுவாங்க, அவங்க என்ன சொல்லிடுவாங்க. இந்த தேர்வுக்கு முன்னாடி மரணங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தான போக்கு இதான் சமூகத்துல வந்து அந்த பிரஷருக்கு அவங்க தீர்வா இந்த மரணங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க, தற்கொலைகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆமா, முன்னாடி பப்ளிக் எக்ஸாம் ரிசல்ட் வந்தா ஏதோ இடத்துல ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் மாணவனோட மரணம் இருக்கும். ஆனா தேர்வு எழுதுறதுக்கு முன்னாடியே 7 குழந்தைகளோட சாவை வந்து திரும்ப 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 போட்டு காட்டி தேர்வு எழுத போகும்போது கூட தற்கொலைக்கு தூண்டுறது இந்த ஊடகங்கள் தான். இப்போ நம்ம பார்க்கும்போது மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு அழுத்தம் இருக்கோ அதே அளவுக்கு நம்ம விசாரிக்கும் போது ஆசிரியர்களுக்கும் இந்த அழுத்தம் இருக்குது. இப்போ பார்த்தோம்னா அது அரசு பள்ளியாக இருக்கட்டும், அரசு உதவி பெறும் பள்ளியாக இருக்கட்டும், தனியார் பள்ளியாகட்டும், இப்போ காலையில் 9 மணிக்கு வேலைக்கு போகிற ஒரு ஆசிரியர் அவங்களுக்குன்னு எந்த ஒரு ரெகுலேஷன்ஸுமே இல்லை. ஒரு நாளைக்கு எத்தனை பீரியட் தான் அவங்க எடுக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு இதுவும் கிடையாது. காலை 9 மணிலேருந்து மாலை 4:30 மணி வரைக்கும் தொடர்ச்சியாக ஒவ்வொரு கிளாஸாக ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அதை முடிச்சுட்டு ஸ்பெஷல் கிளாஸ் வேறு எடுக்கணும். இந்த ஒரு அழுத்தம் அவங்களுக்கு ஒரு ஓய்வு இல்லாமல் அவங்க பாடம் நடத்தும் போது எவ்வளோ எஃபிஷியண்டாக அவங்களோட பாடம் நடத்த முடியும் அப்படிங்கிறது தெரியாது. இன்னொரு பக்கம் இப்போ ஆசிரியர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அட்டெண்டன்ஸ் போடணும், அவங்க மொபைலில் தான் பண்ணணுங்கிறாங்க. ஒரு 10,000 8,000 ஒரு பள்ளிக்கூட சில பள்ளிகள்லாம் பார்த்தீங்கன்னா 5,000க்குலாம் டீச்சர்கள் வேலை செய்கிறாங்க, ஆசிரியர்கள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களால எப்படி ஒரு ஆண்ட்ராய்டு மொபைலை வச்சு அட்டெண்டன்ஸ் போட முடியும்? இந்த மாதிரியான ஒரு சந்தேகம் நிறைய இருக்குது. இப்போ இந்த மாதிரியான தற்கொலைகளை தடுப்பதற்கு மாணவர்களுக்கு என்ன நீங்க ஒரு பெற்றோரா என்ன அறிவுரை சொல்ல போறீங்க? பெற்றோர்களுக்கு உங்களுடைய ஆலோசனை என்ன? முதல் அறிவுரை வந்து பெற்றோர்களுக்கு தான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கிற ஒரு பாதுகாப்பை வந்து உறுதி செய்யணும் குழந்தைகளுக்கு. அவங்களுக்கு ஒரு சேஃப் ஜோனா அந்த வீடு மாறணும். இப்ப குழந்தை தன்னிடம் வந்து ஃப்ரீயா பேசணும். ஆமா, அது முக்கியம் இல்லையா? சொசைட்டில இருக்கிற பிரஷர் வந்து அந்த குடும்பத்துக்குள்ளேயே வராத அளவுக்கு வந்து அம்மாவும் அப்பாவும் இருக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து நிறைய ஒரு கட்டுக்கள் நமக்கு போடப்பட்டிருந்தது. நம்மளோட சமூகம் அப்படி நம்ம ஒரு முன்னேறிய சமூகமா மாறணும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு தெளிவு நமக்குள்ள இருக்கணும். நம்ம குழந்தைக்கு எது முக்கியம் அப்படின்னா நம்ம குழந்தை உயிரோடு இருந்தா போதும் அப்படின்றதுதான் முதன்மை முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயமா நான் இப்ப பாக்குறேன். இந்த ரேஸ்ல ஓடி ஓடி அவங்க வாழ்க்கையை தொலைக்கிறது என்ன, உயிரை தொலைச்சிருவாங்களோ அப்படின்ற காலகட்டத்துலதான் இப்ப இருக்கு. அப்ப என்னோட குழந்தையோட உளவியல் நலனை வந்து நான் முன்னிறுத்தி அதன் பிறகுதான் அவனோட கல்வி மற்ற எல்லா விடயங்களும் ஸ்போர்ட்ஸ்ல இல்லாத பிரஷர் இல்ல, பள்ளி மட்டும் இல்ல, ஸ்போர்ட்ஸ் அகாடமியில இருக்கிற பிரஷர்ல நம்ம பேச ஆரம்பிச்சு இன்னொரு வீடியோ தனியா பேசணும். அப்ப ஒரு குழந்தைக்கு அந்த 10 பருவ மாற்றங்களுக்கு அனுசரிச்சு அதோட உடல் மற்றும் உளவியல் ஒரு ஆரோக்கியத்தை வந்து பேண வேண்டியது முக்கியமா அம்மாக்களுக்கு அப்புறம் அப்பாக்கள், அப்புறம் கூட இருக்கிற அந்த பெற்றோர் முதல்ல புரிஞ்சுக்கணும். மற்ற எல்லா செல்வங்களையும் தாண்டி தங்களுடைய பிள்ளை செல்வம் தான் முக்கியங்கிறதா பெற்றோர் புரிஞ்சுக்கணும். மாணவர்களும் இந்த பிள்ளைகளும் மற்ற எல்லாரும் விட நமக்கு அம்மா அப்பா தான் முதல்ல, அவங்க கிட்ட தான் முதல்ல ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு இடைவெளி குறைஞ்சிட்டாவே இந்த பிரச்சனைகள் வராது. அப்படிதானே? ஆமா, உறுதியா. அப்ப அந்த ஒரு நம்பிக்கையை பெற்றோர்கள் கொடுக்கணும். அப்படி அவங்க கொடுக்க தவறி இருந்தாலும் எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு முதல்ல அணுகக்கூடிய இதுவா தன்னோட குடும்பத்தை வந்து அவங்க பாக்கணும். ஒருத்தர் கேட்கலன்னாலும் சரி, 2 பேர் கேட்கலன்னாலும் சரி, அடுத்த வட்டத்துல வந்து ஒரு ரிலேட்டிவ் கிட்ட அவங்க ஃப்ரீயா பேசுற ஒரு சூழல் உறுதியா இருக்கும். ஒரு குடும்பத்துல ஒருத்தராவது அப்படி இருப்பாங்க. அப்ப குடும்பத்தினருக்கு முதல்ல வந்து ஒரு இன்டிமேஷன் கொடுத்துட்டா உறுதியாக அந்த தற்கொலையை வந்து தடுக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த எனக்கு இந்த நாலேஜே இல்ல, இந்த பொண்ணு வந்து இப்படி பண்ணிக்குவானே எனக்கு தெரியல அப்படின்ற அளவுக்கு வந்து நம்ம வந்து விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க வந்து எங்க ஓபன் அப் ஆகணுமோ, சோசியல் மீடியால ஒரு ஸ்ட்ரேஞ்சர் கிட்ட பேசும்போது நிறைய ஓபன் அப் ஆறாங்க. ஆனா அதை வந்து ஃபேமிலியில பண்ணிட்டாங்கன்னா பாதி விஷயம் வந்து பேசி தீர்த்திருக்கலாம். அவங்க உயிரை பறிவாங்கிற அளவுக்கு வந்து போக தேவையில்லாத விடயமா கூட இருக்கலாம். அதை வந்து நம்ம தடுக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து உருவாக்கிடலாம் அப்படின்றது என்னோட அட்வைஸா நான் சொல்றேன். மாணவர்களுக்கு மதிப்பெண் மட்டுமே வாழ்க்கை இல்லை, மதிப்பெண்ணை தாண்டிய வாழ்க்கையும் இருக்கு. அதே மாதிரி தற்கொலை மட்டுமே தீர்வு இல்லை, ஒவ்வொரு நாளும் விடியாத இரவென்று எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இன்னி பொழுது முடிஞ்சேன்னா நாளைக்கு விடிய போகுது. அப்படி இருக்கும்போது இந்த தற்கொலை தான் தீர்வுன்னு எந்த ஒரு மாணவன் நினைக்கக்கூடாது. மாணவர்கள் இந்த வாழ்க்கை போராட்டத்தை கடந்து வரணும் அப்படின்னு சொல்றீங்க. நம்மளுடைய நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு நன்றி. மிக்க நன்றி, மிக்க நன்றி. சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி